ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் எக் ஃப்ரை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மீல் மேக்கர் 1 கப், முட்டை 2, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி, பூண்டு, சீரகம், சர்க்கரை, உப்பு, டொமேட்டோ சாஸ். இப்போ செய்முறை என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. அடுப்பில் நல்ல தண்ணி கொதிக்க வச்சு அதில் 1 கப் மீல் மேக்கரை போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த மீல் மேக்கர் வெந்த உடனே அந்த தண்ணியெல்லாம் வடித்து தனியாக ஒரு பவுலில் வடித்து வச்சுடுங்க. இப்போது அந்த மீல் மேக்கரோட 2 முட்டையும், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கணும். இந்த முட்டையும் காரமும் அந்த மீல் மேக்கரில் எல்லா மீல் மேக்கர்லேயும் சேர்ற மாதிரி கிளறி விட்டுட்டு, அது கூட கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விடணும். அப்புறமா அடுப்பில் கடாய் வச்சு அதில் 2 கப் எண்ணெய் ஊற்றி இந்த மீல் மேக்கரை போட்டு பொரிச்சு எடுக்கணும். அந்த பொரிச்சு எடுத்து தனியாக வச்சிடுங்க. அப்புறமா இன்னொரு அடுப்பில் கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு நீல வாக்கில் அரிஞ்சிக்கணும். இஞ்சியை தோல் எடுத்துடுங்க. நல்லா நீட்டாக அரிஞ்சு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு போட்டு வதக்கிடுங்க. வதங்கினோடனே ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டு வதக்கிட்டு, அது கூட கியூபாக நறுக்குன வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்குங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 போடுங்க. வெங்காயம் வதங்கின உடனே ஒரு தக்காளி, அதையும் நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் 3யும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வதக்கினோடனே அந்த ஏற்கனவே நம்ம பொரிச்சு வச்ச மீல் மேக்கரை அதோட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்குங்க. இப்போ சுவைக்காக 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸும் அதோட சேர்த்து கலரி தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ சுவையான மீல் மேக்கர் எக் ஃப்ரை தயார். வீட்டில் செஞ்சு பாருங்கள், சுவைச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக. தேங்க்யூ.